ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்டீங்களா? பார்த்தீங்கன்னா மிக்ஜாம் புயல் ஒரே காற்றும் மழையும் பயங்கரமாக இருக்கு. இன்னைக்கு காற்று மழை அதிகமாக இருக்கிறதுனால நாமெல்லாம் வீட்டில் சேஃபாக இருக்கோம். நீங்களும் சேஃபாக இருங்க. அதே சமயத்தில் மழை டைமில் மெழுகுவத்தி, அதுக்கப்புறம் டார்ச் லைட்டு, அதுக்கப்புறம் ஃபோன்லாம் சார்ஜ் போட்டு வைங்க. முடிஞ்சால் பவர் பேங்க்லாம் வாங்கி வைங்க. ஓகேங்களா? இன்னைக்கு மழை டைமில் ஒரு அருமையான கஷாயம் தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் கஷாயத்தை செஞ்சு நீங்கள் மழை டைமில் எல்லோரும் சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த கஷாயத்தை இப்போ செய்ய போகிறோம். அந்த கஷாயம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. சளிக்கு ஒரு அருமையான கஷாயத்தை ரெடி பண்ணுறோம். அந்த கஷாயத்துக்கு தேவையான பார்த்தோன்னா ஒரு எலுமிச்சம்பழம் பாருங்கள், அருமையான எலுமிச்சம்பழம் ஒன்று எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி துண்டு ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேன். சளிக்கு தேன் அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மருந்து. இந்த 3 பொருளுமே சளிக்கு ஒரு சிறப்பான மருந்து. இந்த 3த்தையும் வச்சு தான் நீங்கள் கஷாயத்தை ரெடி பண்ண போகிறோம். கஷாயம்னு சொல்கிறதா, இல்லை லெமன் டீன்னு சொல்கிறதா, இல்லை இஞ்சி டீன்னு சொல்கிறதா, இல்லை தேன் டீன்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் ஏதாவது ஒரு பேர் வச்சுக்கங்க. ஆனால் அருமையாக கேட்குங்க. சளிக்கு அருமையான மருந்து. நீங்கள் அதை தான் பண்ண போகிறோம். வாங்க ஸ்டவ் பற்ற வச்சுட்டு நம்ம ஆரம்பிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ மேலே ஒரு குண்டானை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்க, 1 டம்ளர் தண்ணி. இந்த டம்ளரோட அளவு பாருங்கள், இதுதாங்க 1 டம்ளரு. இந்த 1 டம்ளர் தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வச்சுருக்கோம். இப்போ இஞ்சி நசிக்கலாம். இந்த மாதிரி நசிக்குங்க. இப்போ இந்த நசுக்கின இஞ்சியை தண்ணி கூடவே கலந்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த இஞ்சி தண்ணி, இந்த இஞ்சி சாறு முழுக்க அந்த தண்ணியோட நல்லா சாறு இறங்கும். இப்போ நல்லா இது கொதிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிச்சு தண்ணி. பாருங்கள், இஞ்சி சாறு நல்லா அது கூட நல்லா எசன்ஸ் அப்படியே இறங்குது தண்ணியில். தெரியுதுங்களா? உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சு பாருங்கள், கலர் மாறுது. பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதிச்சிச்சு. நம்ம ஒரு 4 நிமிஷமே கொதிக்க வச்சிட்டோம். இப்போ இந்த சாரை வடிகட்டிக்கலாம். இது நல்லா வடிகட்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அருமையான கஷாயம். நல்லா சுட சுட இந்த மலைக்கு இதமான ஒரு நல்ல கஷாயம். லெமன் டீ, ஹனி டீ, எதுலாம் சொல்லிக்கலாம். நான் முன்ன சொன்ன மாரி தான் அருமையான கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தேனும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம தேன் போட்டுக்கலாம். தேன் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூனு. இந்த டீஸ்பூனால் 1 டீஸ்பூன். பாருங்கள், தேன் பார்க்கவே சூப்பராக இருக்குது. 1 டீஸ்பூன் தேன் விட்டு அதுக்கப்புறம் இந்த கஷாயத்தை அப்படியே ஊற்றிக்கலாம். இதை அப்படியே நம்ம கலக்கி விட்டுருணும். இந்த மாதிரி ஸ்பூனால் இந்த மாதிரி கிண்டிங்க. அப்போ தான் தேன் நல்லா மிக்ஸ் ஆகும். இந்த தேனும் இஞ்சி சாரும் நல்லா மிக்ஸ் ஆகும். இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, அதையும் ஊற்றிக்கலாம். நம்ம எலுமிச்சம்பழத்தை அரிஞ்சிக்கலாம். இப்போ இந்த எலுமிச்சம் சாறு 3 சொட்டு தாங்க விடணும், அதிகமாக விடக்கூடாது. பாருங்கள், இதில் விதைலாம் இருக்குது. விதையெல்லாம் எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 சொட்டு, 1 2 3 4 சொட்டாகவே வந்துச்சு. ஒன்றும் தப்பு இல்லை. இதை என்ன பண்ணுங்கள்,
நல்லா கலக்கி விட்டுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான கஷாயம் ரெடி. இப்போ வந்து நம்ம இதை குடிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், அருமையான கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. கஷாயத்தை சாப்பிடுவோம், எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். அருமையாக இருக்குது. நல்லா இந்த மலைக்கு இதமான ஒரு சூட்டாக அருமையான கஷாயம், லெமன் டீ. அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழைக்கு நான் வந்து அதிகமாக இதை வந்து செஞ்சு சாப்பிடுவேன். இந்த மழைக்கெலாம் வந்து டீக்கு பதிலாக அதுக்கப்புறம் காஃபிக்கு பதிலாக இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது, உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த மழை டைமில் சளி பிடிக்கிறது, இருமல் தோலெல்லாம் இருக்காது. அருமையான டீ. தேன் வந்து ஒரு சளி நிவாரணி. அதே மாதிரி இஞ்சி, இதில் சேர்த்துக்கிற எல்லா 3 பொருளுமே வந்து பவர்ஃபுல்லான மருந்து. இஞ்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம்லாம் வந்து ஒரு கிருமி நாசினின்னு சொல்லுவோம். அதனால் சளியோட மொத்த இதுவும் வந்து அறுத்து வெளியே தள்ளிடும். அதனால் அற்புதமான பானம். அடிக்கடி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. குழந்தைங்க கொடுக்கும்போது கொஞ்சமாக கொடுங்க, ஓகேங்களா? அதனால் சாப்பிட முடியாது. நான் வந்து தேனோட அளவு வந்து 1 டீஸ்பூன் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்னொரு டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஏன்னா சுகர் வந்து 1 டீஸ்பூன்றதுனால வந்து அந்த சுவையோட இது வந்து கம்மியாக இருக்கும். எனக்கு ஓகே. உங்களுக்கு வேணும்னா 1 டீஸ்பூன் தேன் மட்டும் ஆட் பண்ணிக்கங்க. அருமையாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சேஃபாக இருங்க. மிக்ஜாம் புயல் ரொம்ப தீவிரமாக இருக்குது. அதனால் வந்து சேஃபாக இருங்க. தேங்க்யூ. நெக்ஸ்ட் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ, பாய்.